இந்த கண்ணாடி பாட்டில் வச்சு இந்த ஆணியில் அடித்தா கண்ணாடி பாட்டில் உடையுமா உடையாதா? வாங்க பார்த்துருவோம். நீங்கள் எல்லோரும் உடையும் தான் நினைப்பீங்க, ஆனால் இந்த கண்ணாடி பாட்டில் உடையாது. அது ஏன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு வீடியோட எண்டில் போய் பாருங்கள். வெயிட் அதுக்குன்னு இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணிடாதீங்க. எஸ், ஹாய், நம்ம எல்லாருமே ரொம்ப நாள் கழிச்சு சிட்டி வித் சுட்டி ஷோக்கு வந்திருக்கோம். இப்போ நீங்கள் என்ன பண்ணுறீங்க? உங்களோட 7 வயசில் நீங்கள் என்ன பண்ணிட்டு இருந்தீங்கன்னு யோசிங்க பார்க்கலாம். நடராஜ் பென்சிலுக்கும் அப்சரா பென்சிலுக்கும் என்ன வித்தியாசம்னு கண்டுபிடிச்சிட்டு இருப்போம். ஆனால் இந்த வயசில் ஒருத்தவங்க என்ன பண்ணாங்கன்னு பார்த்தீங்கன்னா 121 சயின்ஸ் எக்ஸ்பெரிமெண்ட்ஸ் பண்ணி இந்தியா புக் ஆஃப் ரெக்கார்ட்ஸில் இடம் பிடிச்சிருக்காங்க. கிளாப் பண்ணிடலாமா? அவங்களாம் யாருன்னு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு நம்ம ஷோக்கு வந்திருக்கிற எஸ், இவங்க தான் அந்த சிட்டி. நான் உங்க கனி. வெல்கம் டு ஆர் ஷோ சிட்டி வித் சுட்டி. ஓகே நமிதன், நீங்க மொத்தம் எத்தனை எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணிருக்கீங்க? 121. அப்பா, சரி இன்னைக்கு நீங்க இங்க வந்திருக்கீங்க? To do some experiments. சரி இங்க பாருங்களேன், நீங்க 121 எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணிருக்கீங்க இல்லையா? இன்னைக்கு நாம இங்க எக்ஸ்பெரிமெண்ட் தான் பண்ண போறோம். உங்களுக்கு ஏதாவது ஐடியா இருக்கா இன்னைக்கு நம்ம என்ன பண்ண போறோம்னு? சரி, இப்போ நீங்க வாட்டரை பாயில் பண்றதுக்கு என்ன பண்ணுவீங்க? எதை வச்சு பாயில் பண்ணுவீங்க? வாட்டரை ஃபயரை வச்சு பண்ணுவீங்க இல்லையா? ஆனா நான் சொல்றேன், நம்ம ஃபயரை வச்சு பண்ணல, வேற ஒரு பொருள் வச்சு பண்ண போறோம். என்னதுன்னு பாத்தீங்கன்னா ஐஸ் கியூப். எப்படி எக்ஸைட்டடா இருக்கா? போயிடலாமா? வாங்க ஸ்டார்ட் பண்ணலாம். ஹைஃபைடா அவர்தான் நீ பாக்கா இந்த ஐஸ் கியூப்ஸை வச்சு இந்த வாட்டரை பாயில் பண்ண போறேன். பாருங்க, பாயில் ஆகுதா? பாரு, எப்படி பபிள்ஸ் எல்லாம் வருது பாருடா. செமையா கொதிக்குது இல்ல? நமிர்தன் பாத்தியா, கீழே ஹீட் பண்ணாமலே வாட்டர் பாயில் ஆகுது பாத்தியா? எப்படி அக்கா ஐஸ் கியூப்ஸை வச்சு இந்த வாட்டர் பாயில் பண்ணிட்டேனா? ஓகே நமிர்தன், நீங்க சொன்னீங்க வாட்டர் பாயில் பண்றதுக்கு ஃபயர் தேவைன்னு. ஆனா நான் என்ன பண்ணேன்? ஐஸ் கியூப்ஸை வச்சு வாட்டர் பாயில் பண்ணி காமிச்சேன் இல்லையா? இப்போ நம்ம என்ன பண்ண போறோம்னா அது எப்படி பாயில் ஆனச்சுன்றதை தான் இப்போ நாம பார்க்க போறோம். செஞ்சிடலாமா? ஏண்டா செஞ்சிடலாமா? எஸ். இப்போ நம்ம என்ன பண்ண போறோம்? முதல்ல இங்க பாரு, இந்த தண்ணியை நீங்க தான் இந்த பாட்டில்ல ஊத்த போறீங்க. ஊத்திட்டோமா? அடுத்து என்ன பண்ண போறோம்? Okay, on. Wow! இப்போ நம்ம என்ன பண்ண போறோம்? இங்க பாருக்கண்ணா, நமித்தன் இந்த பாட்டில் எடுத்து இங்க பாருங்க, அக்கா எங்க வைக்கிறேன்? குட்டி இங்க வைக்கிறேன். நீங்க சொன்னீங்க இல்லையா தண்ணியை பாயில் பண்ண வைக்கிறதுக்கு நம்மளுக்கு ஃபயர் தேவை. அந்த ஃபயரை வச்சு இப்போ பாயில் பண்ணிட்டு இருக்கோம். சரியா? பாருங்க என்ன நடக்குதுன்னு. வாங்க மேல இருந்து கீழே வருது. கரெக்டா? ஆமா, அதுதான் என்னது? ஹீட் ஆகுதா? கேஸ் வருதா? நம்ம என்ன பண்ண போறோம்? இந்த கண்ணாடி கிளாஸ கேப் வச்சு மூடுறோம். சரியா? பாட்டில்ல இப்போ வாட்டர் பாயில் ஆயிடுச்சு. நீங்க சொன்ன மாதிரி ஃபயரை வச்சு நம்ம பாயில் பண்ணோம். இப்போ நான் ஐஸ் கியூப்ஸை வச்சு பாயில் பண்ண போறேன். சரியா? ஓகே, how is it going to work? பாருங்க, இங்க பபிள் வருதா? நீங்க பண்ணீங்கன்னா நிறைய பபிள்ஸ் வருதான்னு பார்க்கலாமா? வருதுடா. வாவ், சூப்பர். பாருங்க நம்ம இப்போ சூப்பரா நம்ம ஐஸ் கியூப்ஸை வச்சு இந்த தண்ணியை பாயில் பண்ணிட்டோம். இந்த எக்ஸ்பெரிமெண்ட் எப்படி ஒர்க் ஆச்சு, அதாவது இந்த ஐஸ் கியூப் எப்படி இந்த தண்ணியை பாயில் பண்ணுச்சுன்றத பார்த்துடலாமா? மித்ரன், லிக்விட் ஸ்டேட்ல சில திங்ஸ் எல்லாம் இருக்கு இல்லையா? இது எல்லாத்துக்குமே ஒரு பாயிலிங் பாயிண்ட் இருக்கும். சரியா? அதே மாதிரி நம்ம குடிக்கிற தண்ணி இருக்குல்ல, அதுக்கு ஒரு பாயிலிங் பாயிண்ட் இருக்கு. என்னது? 100 டிகிரி செல்சியஸ். சரியா? எஸ். ஆனா நாம என்ன பண்ணோம்? இப்போ ஐஸ் கியூப்ஸை வச்சியே அந்த தண்ணியை பாயில் பண்ணோம் இல்லையா? அது எப்படின்னா இதை பார்க்க போறோம். ஓகே, நீ இப்போ என்ன பண்ற? இந்த டேபிள்ல தள்ளு பார்க்கலாம். நீங்க இப்படி அழுத்துறீங்களா? இது என்னது? ஒரு பிரஷர் நீ கொடுக்குற. கரெக்டா? எஸ், கொடுக்குறீங்க இல்லையா ஒரு பிரஷர்? இதே மாதிரிதான் நம்மள சுத்தி யார் இருக்கிறது? ஏர் இருக்கா? இதே மாதிரிதான் இந்த ஏர் என்ன பண்ணும்? நம்ம மேல ஒரு பிரஷரை கொடுக்கும். எப்படி நீ இந்த டேபிள தள்ளுறியோ அந்த மாதிரிதான் நம்ம மேலேயும் ஒரு பிரஷரை கொடுக்கும். சரியா? ஆனா அது என்ன பண்ணுன்னு பாத்தீங்கன்னா நம்மள சுத்தி இருக்குல்ல எல்லா சைட்ல இருந்து நம்மளுக்கு ஒரு பிரஷர் கொடுக்கும். இதுதான் நாம அட்மாஸ்பரிக் பிரஷர்னு சொல்றோம். சரியா?
இந்த அட்மாஸ்பரிக் ப்ரெஷர் நம்மளை சுற்றி இருக்கிற எல்லா பொருள் மேலேயுமே நடக்கும். சரியா? ஓகே. இல்லாமா நமிதன், இப்போ நம்ம கிட்ட இந்த பாட்டில் உள்ள என்ன இருக்கு? வாட்டர் இருக்கா? இந்த தண்ணி என்ன நினைக்கும்னா, நம்ம வெளியே போயிட்டு ஜாலியாக ஃப்ரீயாக எல்லா இடத்துக்கும் போகணும்னு ஆசைப்படும். ஆனால் நம்மளை சுற்றி இருக்கிற அட்மாஸ்பரிக் ப்ரெஷர் இருக்கு இல்லையா, இந்த தண்ணியை வெளியே போக விடாமல் தடுக்கும். இந்த அட்மாஸ்பரிக் ப்ரெஷருக்கு அகைன்ஸ்டாக ஒரு ப்ரெஷர் இருக்கு. அதுதான் என்னன்னா வேப்பர் ப்ரெஷர். அட்மாஸ்பரிக் ப்ரெஷர், வாட்டர் வேப்பர் ப்ரெஷர், இதில் எந்த ப்ரெஷருக்கு பவர் அதிகம்? Atmospheric pressure. கரெக்ட், சூப்பரா சொல்லிட்டமா. இப்போ நான் தான் அட்மாஸ்பரிக் ப்ரெஷர், நீங்க வேப்பர் ப்ரெஷர். என்ன தள்ளுங்க பார்க்கலாம். உங்களால என்ன அந்த அளவுக்கு தள்ள முடியல இல்லையா? ஆனா உங்களுக்கு ஒரு சூப்பர் பவர் கொடுத்தா உங்களால என்ன தள்ள முடியும்? இப்போ உங்களுக்கு வந்துட்டு அவங்க பேர் என்ன? அந்த ப்ரோ பேர் என்ன? Rocky bro. எஸ், ராக்கி ப்ரோ வந்து உங்களுக்கு சூப்பர் பவர் கொடுக்க போறாங்க. தலோமா இப்போ சூப்பர் பவர் கொடுத்து தள்ள போறீங்க. முதல்ல உங்களால என்ன தள்ள முடிஞ்சுச்சா? முடியல. ஆனா உங்களுக்கு ஒரு சூப்பர் பவர் கொடுத்ததும் என்ன ஈஸியா தள்ள முடிஞ்சுச்சா? அதே மாதிரிதான் இந்த தண்ணிக்கும் இந்த அட்மாஸ்பரிக் ப்ரெஷரை வேப்பர் ப்ரெஷரால தள்ளிட்டு வெளியே வர முடியல. ஆனா இந்த வாட்டர் மாலிக்யூல்ஸுக்கு நம்ம ஒரு சூப்பர் பவர் கொடுத்ததும் அட்மாஸ்பரிக் ப்ரெஷரை தள்ளிட்டு வெளியே போயிடுச்சு இல்லையா? நாம என்ன சூப்பர் பவர் கொடுத்தோம்? ஹீட் கொடுத்தோமா? ஸோ நம்ம அந்த ஹீட்டை கொடுக்குறப்ப இந்த வாட்டர் மாலிக்யூல்ஸ் என்ன ஆகும்? ஹீட் ஆகிட்டு அட்மாஸ்பரிக் ப்ரெஷரை பிரேக் பண்ணிட்டு வெளியே போயிடும். சரிங்களா? ஆனால் நம்ம நார்மலாகவே என்ன பண்ணுவோம்? தண்ணியை சுட வைக்கிறதுக்கு ஹீட்டை யூஸ் பண்ணி தான் சுட வைப்போம் இல்லையா? ஆனால் இன்னைக்கு எக்ஸ்பெரிமெண்ட்ல நாம இந்த தண்ணியை எதை வச்சு பாயில் பண்ணோம்? ஐஸ் கியூப்ஸ் வச்சு பண்ணுமா? அது எப்படின்னு தான் இப்போ நாம பார்க்க போறோம். முதல்ல உங்களால அக்காவை தள்ள முடியல இல்லையா? இப்ப அக்கா இந்த சேர்ல இருந்து எழுந்திடுறேன். இப்ப ட்ரை பண்ணுங்க பார்க்கலாம். வாவ், சூப்பரா தள்ளிட்டமா. இப்ப அக்கா இல்லாதப்ப இந்த சேரை உங்களால தள்ள முடிஞ்சிச்சு இல்லையா? இந்த ட்ரிக்கை யூஸ் பண்ணி தான் நாமளும் ஐஸ் கியூப்ஸை வச்சு இந்த வாட்டரை பாயில் பண்ணோம். அதாவது நம்ம இந்த தண்ணியை கொதிக்க வைக்கும்போது இந்த வாட்டர் பாயில் ஆகி வாட்டர் வேப்பரா மாறும். அண்ட் இந்த வாட்டர் வேப்பர் தண்ணிக்கு மேலே இருக்கிற ஏரை அங்கிருந்து அனுப்பிட்டு அந்த இடத்த இந்த வாட்டர் வேப்பர் ஆக்குபை பண்ணிக்கும். அடுத்து நாம் இந்த பாட்டிலோட மவுத்தை க்ளோஸ் பண்ணதும் கொஞ்ச நேரத்தில் ஹீட் குறைய ஆரம்பிச்சிடும். இப்போ இந்த பாட்டில் மேலே நாம் ஐஸ் கியூபை வைக்கும்போது இந்த வாட்டர் வேப்பர் எல்லாம் மறுபடியும் லிக்விடாக மாறும். இதனால் இந்த பாட்டிலுக்குள்ள ஒரு லோ ப்ரெஷர் உருவாகும். அதாவது இந்த தண்ணி மேலே ஏர் கொடுக்குற ப்ரெஷர் குறையும். அதனால இதில் இருக்கிற வாட்டர் மாலிக்யூலுக்கு கம்மியான பவர் இருந்தாலே இந்த ஏர் ப்ரெஷரை தாண்டி வெளியே வந்துடும். அதாவது உன்னால எப்படி அந்த வெயிட் இல்லாத சேரை தள்ள முடிஞ்சதோ அந்த மாதிரி. இப்படிதான் இந்த தண்ணியை நாம ஐஸை யூஸ் பண்ணி பாயில் பண்ணோம். இதே மாதிரிதான் நாம உயரமான இடத்துக்கு போக போக அங்க இருக்கிற அட்மாஸ்பரிக் ப்ரெஷர் குறைஞ்சிரும். சரியா? அதனால அங்க நாம தண்ணியை 100 டிகிரி செல்சியஸ்ல கொதிக்க வைக்கணும்னு அவசியம் கிடையாது. உதாரணத்துக்கு ஊட்டிலலாம் தண்ணி 92 டிகிரி செல்சியஸ்லயே கொதிக்க ஆரம்பிச்சிடும். அந்த ட்ரிக்கை யூஸ் பண்ணி தான் நாம இன்னைக்கு எக்ஸ்பெரிமெண்ட்டும் பண்ணோம். சரியா? எஸ், நம்ம நமிதனுக்கு இந்த வாரத்தோட எக்ஸ்பெரிமெண்ட் ரொம்பவே பிடிச்சிருக்கு. உங்களுக்கும் பிடிச்சிருக்கும் நம்புறோம். இதே மாதிரி இன்னும் சூப்பரான எக்ஸ்பெரிமெண்ட்ஸோட வர வாரங்களில் பார்க்கலாம். நாங்கள் இதுக்கு முன்னாடியும் இன்னும் நிறைய எக்ஸ்பெரிமெண்ட்ஸை நிறைய கிட்ஸை வச்சு சூப்பராக பண்ணி எங்களுடைய சிட்டி யூடியூப் சேனலில் போஸ்ட் பண்ணியிருப்போம். அங்கே நீங்கள் பார்த்துக்கலாம். அண்ட் அன்டில் தென் பாய் ஃப்ரம் கனி அண்ட் இப்போ என்கிட்ட ஒரு ஆணி இருக்கு. இப்போ இந்த ஆணியை சுத்தியல் வச்சு அடிச்சா ஆகும்? ஆணி உள்ள இறங்கும் கரெக்டா? ஆனா இதுவே சுத்தியலுக்கு பதில் நம்ம ஒரு கிளாஸ் பாட்டில் வச்சு அடிச்சா என்ன ஆகுன்றது இப்போ பார்த்துடலாம். இப்போ இந்த கிளாஸ் பாட்டில் வச்சு நான் இந்த ஆணி அடிக்க போறேன். என்ன ஆகுதுன்னு பாருங்க. என்ன ஆச்சரியமா இருக்கா? இந்த கிளாஸ் உடையலன்னு? ரொம்ப சிம்பிள். ஏன்னா இந்த கிளாஸ்ல நான் தண்ணி ஃபில் பண்ணியிருக்கேன். இப்போ இதுவே இந்த எம்டி கிளாஸ் பாட்டில் அடிச்சா ஆகுதுன்னு பார்க்கலாமா? இதுக்கு பின்னாடி இருக்க சயின்ஸ் கான்செப்ட் தான் வந்து பாஸ்கல் லா. இந்த ஒரு கான்செப்ட் யூஸ் பண்ணி தான் நம்ம பார்க்குற இந்த பைக்கு காரில் இருக்கிற டிஸ்பிளேக்லாம் ஒர்க் ஆகுது. ஸோ இதே மாதிரி சயின்ஸ் கான்செப்ட்ஸை நீங்கள் இன்ட்ரெஸ்டிங்காகவும் ப்ராக்டிகலாகவும் புரிஞ்சு கற்றுக்கணும் அப்படின்னா வரப்போகிற சண்டே நாங்கள் ஒரு ஃப்ரீ ஒர்க் ஷாப் கண்டக்ட் பண்ண போகிறோம். அதில் நீங்கள் மறக்காமல் பார்ட்டிசிபேட் பண்ணிக்கோங்க. கீழே டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் இருக்குது, அதை கிளிக் பண்ணி ரெஜிஸ்டர் பண்ணிக்கோங்க. தேங்க்யூ. ஆக்ஷன். ஆமா சொல்லுடா, இல்ல சொல்லுடான்னா வேற உனக்கு சொல்லி கொடுத்தா நல்லா அழகா தமிழ் பேசுறேன். You have any idea about what we are going to do today? Naga
நட்ராஜ் பென்சிலுக்கும் அப்சரா பென்சிலுக்கும் என்ன வித்தியாசம்னு கண்டுபிடிச்சிட்டு இருந்தோம். ஆனால் இந்த வயசில் ஒருத்தவங்க 121 years அட்மாஸ்பியரிக் ப்ரெஷர், வேப்பர் ப்ரெஷர், இதில் எந்த ப்ரெஷருக்கு அதிக ப்ரெஷர் இருக்கு? யோசிக்கிற மாதிரி யோசிச்சு நாங்கள் பேசினதை கேட்டுட்டு தான் நீ சொன்ன. எஸ் சார் நோ? No. நோ அடப்பாவி. முதல்ல உங்களால் என் தலை முடிச்சா முடியல. ஆனா உங்களுக்கு ஒரு சூப்பர் பவர் கொடுத்தது என்ன பண்ணீங்க? என்னடா தலை ஆடிட்டே இருக்க? தண்ணியை ஐஸை வச்சு ஃப்ரீசிங் டெம்பரேச்சரை குறைச்சி Boiling water. முன்னாடியே உனக்கு எல்லாத்தையும் ரிவீல் பண்ணிட்ட. கட் பண்ணிடுங்கடா. நானும் எக்ஸ்பர்ட், நீங்களும் எக்ஸ்பர்ட். நாம 2 பேருமே Expert. இந்தியன் புக் ஆஃப் ரெக்கார்ட்ல இடம் பிடிச்சிருக்கோம்.